माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे हरे कृष्णा कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। प्रणाम प्रणाम। रॉबर्ट नेल्सन माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। மணிமேகலை மாதாஜி। ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி। கீதா மாதாஜி நம்பர் இருக்கா? போன் நம்பரு இருக்கு மாதாஜி, எங்கிட்ட இருக்கு. சேட்ல போடுங்களேன், நான் இது பண்ணிக்கிறேன். நாளைக்கு போலான்னு பாக்குறேன், போனா அவங்கள மீட் பண்ணலான்னு. நான் உங்களுக்கு அனுப்புறேன் மாதாஜி நம்பர். நானு சரி, ஓகே வாட்ஸ்அப்ல ஓகே அனுப்புறேன் பாருங்க. மாதாஜி। ஓகே மாதாஜி। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति वा पदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஸோ நாம் இன்னைக்கு லீலாமிருதத்துல 16வது அத்தியாயத்துல மீதம் இருக்கக்கூடிய பாகத்தை படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஸோ இங்க ராபர்ட் நெல்சன் அப்படிங்கிறவர் வந்து அந்த யாரு மிஸ்ராவுடைய அந்த யோக இதுக்காக வந்தவர். ஸோ பிரபுபாதரையுமே பார்க்கறதுக்காக அங்க வர்றாரு ஆக்சுவலி. ஸோ இதுதான் நம்ம பார்க்க போறோம். இந்த தொகுப்புல என்னன்னாக்கா, பிரபுபாதர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து மிக குறுகலானது. அங்க ஸ்பெசிஃபிக்கா நமக்கு எப்படி எல்லாம் செப்பரேட்டா ஃபெசிலிட்டி எல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த குறுகலான இடத்துலயுமே அவர் இருந்து கொண்டு பகவானுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து ஆலயம் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ ராபர்ட் நெல்சன் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹிப்பீஸ் மாதிரி கிடையாது இல்லையா? போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. மிகவும் அமைதியானவர். ஸோ மேலும் இந்த இதில் வந்து 4 விதமான விஷயங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து பேச்சு சாதுரியமாவது இருக்கணும், புத்திசாலமான தலமாவது இருக்கணும், இல்லை பணமாவது இருக்கணும், இல்லைன்னா அதாவது 4 சொத்துக்கள் இது எல்லாமே ஒருத்தருக்கு. இந்த 4 சொத்துக்கள் ஏதோ ஒன்றாவது இருக்கணும். வாழ்க்கைன்னா இருக்கணும், அதுக்கப்புறம் பணமனா இருக்கணும், புத்திசாலித்தனமனா இருக்கணும், இல்லைன்னா வார்த்தைகள். அதாவது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அடுத்தவங்க வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கணும். இந்த இந்த 4மே வந்து அவருக்கு வந்து எதுவுமே கிடையாதுங்கிறத வந்து அவரே சொல்ல ஆரம்பிப்பார். நம்ம படிக்கலாம் இப்போ. எஸ், யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா। हरे कृष्णा माताजी। जय माताजी। படிக்கவா மாதாஜி? வாசி யார் சிஸ்டர்ஸ்? ராபர்ட் நெல்சன் நியூயார்க் நகரில் வளர்ந்திருந்தாலும் வீட்டில் சுழலும் பழக்கம் கொண்ட ஒரு மெதுவான எளிமையான கிராமப்புற சிறுவனைப் போல் இருந்தார். அவருக்கு 20 வயது. அவர் வளர்ந்து வரும் ஹிப்பி இயக்கத்தில் பங்கேற்கவில்லை. அவர் கஞ்சா அல்லது பிற போதைப் பொருட்களை உட்கொள்ளவில்லை. மேலும் அவர் அதிகம் பழகவில்லை. அவர் ஒரு தனிமையானவர். அவர் ஸ்டேட்டன் தீவு சமூக கல்லூரியில் தொழில்நுட்ப கல்வியை பெற்றார். இசைத்தட்டு உற்பத்தி தொழிலில் தனது கையை முயற்சி செய்தார், ஆனால் அதிக வெற்றியை பெறவில்லை. அவர் கடவுள் மியூசிக் பண்றாங்க இல்லையா, ஆல்பம்ஸ் பண்றாங்க, அதெல்லாம் சேல் பண்றாங்க இல்லையா, அதுல வந்து அவர் வந்து கையை முயற்சித்தாருனாக்கா அதுல அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார்.
ஸோ அதில் அந்த ஒரு தொழிலை வந்து செய்யணும்னு நினைச்சார். பேசிக்கலி அவர் ஒரு என்ஜினியர், தொழில்நுட்ப கல்வின்னாக்கா. ஓகே, ஆனாலும் அவருக்கு வந்து அந்த வியாபாரம் வந்து அவருக்கு நல்லபடியா கை கொடுக்கல அப்படிங்கிறது அர்த்தம். எஸ், வாசேன். ஆனால் அதிக வெற்றியை பெறவில்லை. அவர் கடவுள் மீது ஆர்வம் கொண்டிருந்தார். மேலும் நகரத்தை சுற்றியுள்ள பல்வேறு ஆன்மீக கூட்டங்களில் கலந்து கொள்வார். எனவே ஒரு இரவு அவர் டாக்டர் மிஸ்ராவின் சொற்பொழிவை கேட்க யோகாமா சங்கத்திற்குள் அலைந்தார். அங்கு அவர் முதல் முறையாக பிரபுபாதாவை அங்கு பார்த்தார். ராபர்ட் சுவாமி ஒரு பெஞ்சில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார். ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. டாக்டர் மிஸ்ரா ஒரு குழுவினருக்கு முன்பாக எழுந்து நின்று கொண்டிருந்தார். சுமார் 50 பேர் அங்கு வந்து கொண்டிருந்தனர். அவர் நான் உணர்வு என்ற தலைப்பில் பேசினார். டாக்டர் மிஸ்ரா பேசினார். பின்னர் ஒரு பெரிய புன்னகையுடன் சுவாமிக்கு ஒரு பிரம்மாண்டமான அறிமுகத்தை வழங்கினார். சுவாமிஜி இங்கே இருக்கிறார் என்று அவர் கூறினார். மேலும் அவர் சுற்றி திரிந்து ஒரு பெரிய அறிமுகத்திற்காக கையை அசைத்தார். அது அழகாக இருந்தது. டாக்டர் மிஸ்ரா சுமார் 1 மணி நேரம் பேசிய பிறகு இது நடந்தது. சுவாமி பேசவில்லை. அவர் ஒரு பாடலை பாடினார். பின்னர் நான் அவரிடம் சென்றேன். அவர் ஒரு பெரிய புன்னகையுடன் இளைஞர்கள் கிருஷ்ண பக்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். அவர் அதை பற்றி மிகவும் தீவிரமாக இருந்தார். அவர் அனைத்து இளைஞர்களையும் விரும்பினார். அதனால் அது மிகவும் நல்லது என்று நினைத்தேன். அது அர்த்தமுள்ளதாக இருந்தது. அதனால் நான் உதவ விரும்பினேன். நாங்கள் அங்கேயே 1 மணி நேரம் பேசிக்கொண்டு இருந்தோம். மிஸ்ராவின் பின்புறத்தில் ஒரு நூலகம் இருந்தது. அர்ஜுனன், கிருஷ்ணர், ரதங்கள் மற்றும் சில புத்தகங்களை பார்த்தோம். பின்னர் நாங்கள் சுற்றி நடந்தோம். சுவரில் இருந்த சுவாமிகளின் சில படங்களை பார்த்தோம். அந்த நேரத்தில் மிகவும் தாமதமாகிவிட்டது. பிரபுபாதர் மறுநாள் 10 மணிக்கு கீழே உள்ள தனது அலுவலகத்திற்கு திரும்பி வரச் சொன்னார். மறுநாள் ராபர்ட் நெல்சன் அறை எண் 307க்கு சென்றபோது பிரபுபாதா அவரை உள்ளே அழைத்தார். அந்த அறை வசிப்பிடமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தெளிவாக தெரியவில்லை. கழிப்பறை, குளியலறை, நாற்காலி, படுக்கை அல்லது தொலைபேசி எதுவும் இல்லை. சுவர்கள் இருண்ட நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தன. பிரபுபாதா ராபர்ட்டிடம் ஸ்ரீமத் பாகவதத்தின் 3 தொகுப்பை காட்டினார். அதை ராபர்ட் 16.50க்கு வாங்கினார். பின்னர் பிரபுபாதா ஹரே கிருஷ்ணா மந்திரம் அச்சிடப்பட்ட ஒரு சிறிய காகிதத்தை அவருக்கு கொடுத்தார். ராபர்ட் சுவாமிஜி அதை எனக்கு கொடுக்கும் போது அவர் முகத்தில் உலகத்தையே எனக்கு கொடுப்பது போல ஒரு பெரிய புன்னகை இருந்தது. நாங்கள் நாள் முழுவதும் ஒன்றாக கழித்தோம். ஒரு கட்டத்தில் அவர் நாங்கள் தூங்கப் போகிறோம் என்றார். அதனால் அங்கேயே தனது சிறிய மேஜையின் அருகே படுத்துக் கொண்டார். அதனால் நானும் சோர்வாக இருக்கிறேன் என்றார். அதனால் நான் அறையின் மறுமுனையில் படுத்துக் கொண்டேன். நாங்கள் ஓய்வெடுத்தோம். நான் தரையில் படுத்தேன். அவர் செய்ததற்கான ஒரே இடம் அதுதான். ஆனால் அவர் அவ்வளவு நேரம் ஓய்வெடுக்கவில்லை. 1.5 மணி நேரம் என்றும் நினைக்கிறேன். மீதமுள்ள நாளை நாங்கள் ஒன்றாக கழித்தோம். அவர் பகவான் சைத்தன்யர் மற்றும் பகவானின் லீலைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். பகவான் சைத்தன்யரின் ஒரு சிறிய படத்தை எடுத்து காட்டினார். பின்னர் அவர் பகவான் சைத்தன்யரின் பக்தர்களான நித்யானந்தர் மற்றும் அத்வைதத்தை பற்றி பேசத் தொடங்கினார். அவர் 5 பேரின் படத்தையும் தனது ஆன்மீக குருவின் படத்தையும் வைத்திருந்தார். அவர் சமஸ்கிருதத்தில் சில விஷயங்களை சொன்னார். பின்னர் அவர் மொழிபெயர்த்தார். அது பெரிய அறை அல்ல. நீங்கள் அதை பார்த்தால் நீங்கள் மிகவும் ஏமாற்றம் அடைவீர்கள். ராபர்ட் நெல்சன் பிரபுபாதருக்கு தேவையான உதவியை வழங்க முடியவில்லை. ஒரு நபருக்கு 4 சொத்துக்கள் உள்ளன. அவரது வாழ்க்கை, பணம், புத்திசாலித்தனம் மற்றும் வார்த்தைகள். அவற்றில் குறைந்தபட்சம் ஒன்றையாவது அவர் கடவுளின் சேவைக்கு கொடுக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் கூறுகிறார்.
ராபர்ட் நெல்சன் தனது முழு வாழ்க்கையும் கிருஷ்ண உணர்வுக்கு கொடுக்க முடியவில்லை. மேலும் பணத்தை பொறுத்தவரை அவரிடம் மிக குறைவாகவே இருந்தது. அவரது அறிவும் குறைவாக இருந்தது. மேலும் அவர் ஈர்க்க முடியாத வகையில் பேசினார். மேலும் பேசுவதற்கு அவருக்கு பரந்த அளவிலான நண்பர்கள் அல்லது தொடர்புகள் இல்லை. ஆனால் அவர் சுவாமி மீது பாசமாக இருந்தார். மேலும் நகரத்தில் உள்ள 8 மில்லியன் மக்களில் அவர் மட்டுமே அவர் மீது தனிப்பட்ட அக்கறை காட்டி உதவ முன்வந்தார். இசைத்தட்டு தொழிலில் தனக்கு இருந்த அனுபவத்திலிருந்து திரு ராபர்ட் சுவாமிஜி அவரை அப்படித்தான் அழைத்தார். சுவாமிஜியின் பாடலின் பதிவை தயாரிக்க ஒரு திட்டத்தை உருவாக்கினார். மக்கள் எப்போதும் கிட்டத்தட்ட எதையும் மாதாஜி ஆல்பம்னா இந்த சிடி எல்லாம் வந்து விற்பாங்க இல்லையா, அது ஆல்பங்கள்னா அர்த்தம். வெளியிட்டு வந்தார்கள். அவர்கள் எப்போதும் பணம் சம்பாதிப்பார்கள் அல்லது குறைந்தபட்சம் லாபம் ஈட்டுவார்கள் என்று அவர் விளக்கினார். எனவே பணத்தை இழப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. சுவாமியை அறியச் செய்ய உதவ முடியும் என்று அவர் நினைத்த ஒரு வழி அது. மேலும் அவர் இந்த யோசனையை பிரபுபாதாவை நம்ப வைக்க முயன்றார். மேலும் இந்த சேவையை வழங்க ஆர்வமாக இருந்த திரு ராபர்ட்டை பிரபுபாதா ஊக்கப்படுத்தவில்லை. ராபர்ட், நானும் சுவாமியும் 46வது தெருவில் உள்ள ஒரு இசைத்தட்டு நிறுவனத்திற்கு சென்றோம். நாங்கள் அங்கு சென்றோம். நான் பேச ஆரம்பித்தேன். அந்த மனிதர் அவர் எல்லாமே வியாபாரம் மற்றும் மோசமானவர். அவர்கள் ஒன்றாக செல்கிறார்கள். எனவே நாங்கள் ஒரு டேப்பை எடுத்துக்கொண்டு அங்கு சென்றோம். அந்த மனிதரிடம் பேச முயற்சித்தோம். சுவாமி பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த மனிதர் டேப்பை வெளியிட முடியாது என்று கூறினார். அவர் டேப்பை கேட்டார் என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் அதை வெளியிடவில்லை. அதனால் நாங்கள் சோர்வடைந்தோம். ஆனால் அவர் அதை பற்றி அதிகம் பேசவில்லை. பிரபுபாதா இந்தியாவில் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தார். நியூயார்க் நகரத்தில் உள்ள ஒரு சிறுவனின் ஆலோசனையின் பேரில் திடீரென்று ஒரு வெளிநாட்டில் வணிகத்தை மேற்கொள்ள முடியும் என்று அவர் நினைக்கவில்லை. மேலும் அவர் வணிகம் செய்ய அல்ல, பிரசங்கம் செய்ய வந்தார். இருப்பினும் ராபர்ட் உற்சாகமாக சேவை செய்து கொண்டிருந்தார். ஒருவேளை அவர் ஒரு வழக்கமாக பிரம்மச்சாரி மாணவராக மாறாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு கிருஷ்ண சேவை செய்ய இருக்கலாம். ஆனால் அவருக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்ய விருப்பம் இருந்தது. பிரபுபாதா அவரை மறுப்பது ஒருவேளை ஆர்வமுள்ள ஒரு மேற்கத்திய இளைஞரை விரட்டுவதாக இருக்கலாம். பிரபுபாதா கிருஷ்ணரை பற்றி பேசவும் மந்திரங்களை வழங்கவும் வந்திருந்தார். மேலும் திரு ராபர்ட் ஒரு அமெரிக்க இசைத்தட்டு ஆல்பத்தை ஏற்பாடு செய்து உதவ விரும்பினால் அது வரவேற்கத்தக்கது. ஹரே கிருஷ்ண. சோ இங்க நம்ம இதனுடைய சாராம்சமா என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ராபர்ட் நெல்சன் அப்படிங்கிறவர் வந்து மிஸ்ராவுடைய யோகா பயிற்சி சென்டருக்கு வரவங்க. அதாவது மிஸ்ரா என்றவர் வந்து பிரபுபாதருடைய, அதாவது ஒரே இடத்துல அவருக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இதெல்லாம் கொடுத்தவர் தான். ஆனா அவர் வந்து அத்வைதவாதி. பிரபுபாதர் நாம் எல்லாருமே வந்து துவைத சம்பிரதாயம் இல்லையா, திருதண்டி, அவர் ஏகதண்டி. சோ அந்த யோக பயிற்சிகளின் போது இருவருக்குமே அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து தத்துவங்கள்ல கண்டிப்பா வரும். சோ அந்த டிபேட் பண்ணுவாங்க. ஆனா மற்றபடி இவருக்கு தேவையானது எல்லாமே அவர் வந்து மிஸ்ரா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தார். ஸோ அவரை பார்க்க வந்த நபர்களில் ஒருத்தர் வந்து ராபர்ட் நெல்சன் என்பவர் இல்லையா. ஸோ அந்த நபர் வந்து ஒரு 20 வயது இளைஞர். ஸோ அவர் எப்படி இருந்தார் பார்ப்பதற்குன்னா, ஒரு வீட்டுல வளர்ந்த எளிமையான ஒரு கிராமப்புற சூழல்ல வளர்ந்த ஒரு பிள்ளை எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களோ எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு தனிமை விரும்பி, ஆனால் யார்கிட்டயுமே அப்படி ஓப்பனா பேசுறது அந்த மாதிரியான டைப் கிடையாது. ஸோ அவர் என்ன படிச்சிருந்தார், அவர் வந்து தொழில்நுட்ப கல்வினா என்ஜினியரிங் படிச்சிருந்தார். மேலும் அவருடைய அந்த புத்தி கூர்மை, டெக்னிக்கல் பிரெயின் வச்சு அவர் வந்து இந்த மாதிரி இசைத்தட்டுக்கள் அப்படின்வாங்க இல்லையா, ஸோ ஆல்பம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி விற்கிறது இல்லையா, அதெல்லாம் வாங்குறது. இப்பெல்லாம் வந்து நம்ம
யூடியூப்லயே வந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்றோம். முன்னாடி எல்லாம் சிடி அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆல்பம்ஸ் எல்லாமே செய்து வித்துட்டு இருந்தார். ஆனா அதுலயுமே அவருக்கே வந்து நிறைய வருமானம் என்பது கிடையாது. ஆனா இவரிடத்துல ஒரு ஈடுபாடு, அதாவது பிரபுபாதர் இடத்துல அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. அவர் பேசக்கூடிய முறை இதெல்லாமே அவருக்கு பிடிச்சிருந்தது. ஸோ பிரபுபாதருடைய ஆக்ஷன்ஸ் இல்லையா? ஸோ அங்கே மிஸ்ரா இது எப்படி நடந்ததுன்னாக்கா, மிஸ்ரா வந்து பிரசங்கம் கொடுத்துட்டு இருந்தார். நான் உணர்வு அப்படின்னாக்கா அதாவது நான் என்பது இல்லையா? அதாவது என்னுடைய உணர்வு அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அது எதை பற்றினா ஆன்மாவை பற்றி தான் அங்க அவர் வந்து சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ மேலும் வந்து அந்த மிஸ்ரா வந்து பிரபுபாதரை வந்து அறிமுகப்படுத்துகிறார். சுவாமிஜி இங்கே இருக்கிறார் அப்படின்ட்டு. அவரை பிரசங்கிக்கவும் அவர் வந்து அழைக்கிறார். ஆனா பிரபுபாதர் வந்து வெறுமனே பக்தி பாடலை மட்டும்தான் பாடியிருக்கார். இப்ப பாடலை பாடணும்னே இவருக்கு ஆல்ரெடி இந்த ஆல்பம் செய்யக்கூடிய அந்த நோக்கம் உண்டு, அந்த செயல்களில் அவர் ஈடுபட்டிருந்ததால இவருடைய பாடலை வந்து ஆல்பமா வந்து வெளியிட்டாக்க ஒருவேளை வந்து ஜனங்க அதுல வந்து பிரபலமானா நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அந்த நல்ல எண்ணம் கொண்டுதான் அதை செய்யணும்னு நினைச்சார். ஆனா பிரபுபாதர் வந்து அதை வந்து பிசினஸா எடுத்துட்டு போக அவர் வந்து விரும்பலை. ஏன் விரும்பலைன்னா நம்ம இதை யோசிக்கணும். அவர் வந்து அவருடைய குருவனுடைய அதாவது ஆணையினால வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு சென்று பிரசங்கிக்கணும் அப்படிங்கிறது தான், இந்த கிருஷ்ண உணர்வை பரப்பணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. அதுல அவர் வந்து நல்ல புலமையும் பெற்றிருந்தார் இல்லையா? சோ ஏன்னா புஸ்தகங்கள் எல்லாமே பகவத்கீதை, பாகவதம் இது எல்லாமே எழுதியிருந்தார். மறுநாள் வந்து அந்த ராபர்ட் வந்து தன்னுடைய அறைக்கு வரும்படி 3 கேண்டோஸ் புக்கை வந்து எத்தனை $16.5 வந்து விற்கிறார் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து அவர் வித்தது பிறகு அவர் வந்து அந்த ஆனந்தமா வந்து என்ன பண்றாரு, பகவானையே அவருக்கு கொடுத்த மாதிரி தான் இல்லையா? கிருஷ்ண மந்திரத்தை கொடுத்த போது இந்த பிரபஞ்சத்தையே அவருக்கு வந்து வழங்கின மாதிரி இருந்தது. பிரபஞ்சமே பகவானுடையது இல்லையா? சோ he has given Krishna only to him அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. இது யார் உணர்ந்தது? அந்த ராபர்ட் என்ற நபர் வந்து இருந்தார். அதன் பிறகு இருவருமே வந்து ஒருவர் வந்து பேசிக்கிறது இல்லையா? 2 பேரும் கலந்து இருக்கிறது அதெல்லாமே நடந்திருக்கு. 2 பேரும் நடந்து போவாங்க வருவாங்க. இந்த மாதிரி வந்து they have ஒரு அசோசியேஷன் வந்து இருந்திருக்கு 2 பேருக்குமே. யாருக்கு? பிரபுபாதருக்கும் மற்றும் வந்து அந்த ராபர்ட் நெல்சனுக்கும் வந்து இருந்தது. அவருக்கு ஏதாவது உதவணும்னு நினைக்கிறார். ஆனா ராபர்ட் நெல்சனுக்கு உதவக்கூடிய நிலையில எதுவுமே கிடையாது. ஒரு நபருக்கு வந்து 4 விதமான ஆஸ்திகள் வந்து இருக்கும். அந்த 4 விதமான ஆஸ்திகள்ல ஏதாவது ஒரு ஆஸ்தியை வந்து இறைவனுக்கு வழங்கணும் அப்படிங்கிற கருத்து வந்து சைத்தன்ய பிரபு வந்து சொன்னதாக இந்த இடத்துல வந்து மேற்கோள் காட்டப்படுகிறது. அது அவருடைய வாழ்க்கை. இப்போ இந்த சேவைக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவங்க ஒரு ரகம், பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவங்க 2வது ரகம், இன்டெலிஜென்ஸ் புத்தியை உபயோகப்படுத்தி செயல்படக்கூடியவர்கள் 3வது ரகம், 4வது வந்து வார்த்தைகள், அதாவது பிரசங்கம், ஸோ ப்ரீச்சிங். ஸோ எதையாவது ஒண்ணு நம்ம இறைவனுடைய செயலுக்காக வழங்கணும் அப்படிங்கிறது வந்து சைத்தன்யருடைய கோட்பாடாக இந்த இடத்துல சொல்லப்பட்டது. ஆனா நெல்சன் அவர் வந்து ரொம்ப ரிசர்வ் டைப். ஓகே, அதனால அவரால் பிரசங்கிக்க முடியாது. புத்திசாலித்தனத்திலுமே அவ்வளவு தான் புத்திசாலித்தனம் கிடையாது என்று அவரே சொல்றார். அடுத்து பணம் என்பது அவர் இடத்துல அவ்வளவு கிடையாது, ரொம்ப சொற்பமான பணம். வாழ்க்கையை வந்து பகவானுடைய தேவைக்காக அவரும் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து தேடி தேடி போறவர் தான். அந்த மாதிரி பிரசங்கங்களுக்கு தேடி போய் தான் மிஸ்ராவுடைய பிரசங்கத்துக்கு வரும்பொழுதுதான் பிரபுபாதரை அவர் சந்தித்தார். ஸோ அவரிடத்துல எதுவுமே கொடுக்கறதுக்கான ஒரு நிலையில ஃபுல்லா அவர் அர்ப்பணிக்கிறதுக்கான நிலையில எதுவுமே இல்லை அப்படிங்கிறது இந்த ஒரு இதுல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அந்த அளவுக்கு கம்பேரிசனே பண்ண முடியாது இசைத்தட்டு தொழில். அதனால இவரை வந்து அந்த ஆல்பம் தயாரிச்சு வந்து அதுல வரக்கூடிய அந்த பணத்தை கொண்டு ஏதாவது செய்யணும்ன்ற அந்த ஒரு இதுதான் அவர் பாக்குறாரு. ஆனா பிரபுபாதர் வந்து அதுல வந்து ஊக்கப்படுத்தல, ராபர்ட்டை வந்து ஊக்கப்படுத்தவில்லை அவர். நானும் சுவாமியும் 46வது தெருவில் உள்ள ஒரு இசைத்தட்டு நிறுவனத்துக்கு போனா ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் அங்க பண்ண மாட்டாங்க இல்லையா? எதுவுமே பௌதீக லாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடியவர்கள் கிட்ட போயிட்டு நம்ம வந்து சேரிட்டியா நம்ம வந்து எதையுமே கேட்க முடியாது. அது டோட்டலி ஆப்போசிட் இல்லையா? இப்போ ஒரு இந்த தான தர்மங்கள் மற்றும் வந்து இந்த தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
அவங்க எல்லாம் வராங்கனாலே வியாபாரிங்க வந்து அழுவாங்க, இல்லை இவங்க என்ன சேரிட்டி கேட்க வர்றாங்க அப்படின்னு தான் இருப்பாங்க. குவைட் ஆப்போசிட். இவங்க ஆஸ்திகளே பெருக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லையா, இந்த பக்கம் இவங்க வந்து இலவசமா கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, ரெண்டு குவைட் ஆப்போசிட் இல்லையா. ஸோ அதனால இவர் பிரபுபாதருடைய மனப்பான்மையே வந்து ஃப்ரீயா கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர் அவர். ஸோ அந்த விஷயத்துல அவருக்கு வந்து அதுல அந்த ஆல்பம் பண்றது அதுல எல்லாம் அவருக்கு விருப்பமே கிடையாது. ஆனா இவருடைய நோக்கம் மேன்மையானதுதான். இப்ப நம்ம இதை படிக்கும் பொழுது ராபர்ட்னுடைய நோக்கம் எதுக்குன்னா, பிரபுபாதருடைய இந்த பிரசங்கம் மற்றும் அவருடைய பாடல்களை வந்து நம்ம வந்து ஆல்பமா பண்ணி கொடுத்தோம்னா அதை ஈர்க்கப்பட்டு அந்த அதாவது அந்த பாடலால் ஈர்க்கப்பட்டு அநேகமா வந்து நிறைய ஜனங்கள் வந்து இதுக்கு வந்து கண்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க, அவரால் வந்து ஒரு கோயில் கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் அவர் செய்கிறார். ஆனா அது வந்து அவருக்கு அது பிடிக்கல. ஏன்னா ஆல்ரெடி பிரபுபாதர் வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்திருக்காரு. இனிமே அவர் பிசினஸ் பண்ண போறதில்லைன்ற தீர்மானம் பண்ணி தான் அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. வெறுமனே பிரசங்கிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு ஒழிய, மக்களை வந்து பக்தியில எடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு ஒழிய, அவர் வந்து அங்கே சென்று அந்த பாடலை வந்து விற்று அதுக்கப்புறம் செய்யக்கூடிய அந்த அந்த மனப்பான்மை அவருக்கு இல்லை. அதனாலதான் இந்த ராபர்ட் நெல்சனை வந்து டிஸ்கரேஜ் பண்ணிடுறார். அவரை வந்து ஊக்குவிக்காமலே விட்டுறாரு. ஆக்சுவலி பிரபுபாதா இந்தியாவில வந்து வணிகத்துல தான் இருந்தார். அததான் சொல்றாங்க இந்த இடத்துல. பிரபுபாதா கிருஷ்ணரை பற்றி பேசவும் மந்திரங்களை வழங்கவும் வந்திருந்தார். மேலும் திரு ராபர்ட் ஒரு அமெரிக்க இசைத்தட்டு ஆல்பத்தை ஏற்பாடு செய்து உதவ விரும்பினால் அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனா அது வந்து அவ்வளவு சுலபத்துல நடக்காது என்பதும் அவருக்கு நல்லா தெரியும். திரு ராபர்ட்டும் சுவாமியும் ஒரு வித்தியாசமான கலவையை உருவாக்கினர். பிரபுபாதா வயதானவராகவும் கண்ணியமானவராகவும் பாகவதம் மற்றும் சமஸ்கிருத மொழியில் ஆழ்ந்த அறிஞராகவும், அதே சமயம் ராபர்ட் நெல்சன் மேற்கத்திய கலாச்சாரத்தில் கூட கலை அறிவு அற்றவராகவும் உலகியல் வாழ்க்கையில் தகுதியற்றவராகவும் இருந்தார். அவர்கள் ஒன்றாக நடப்பார்கள். சுவாமி தனது குளிர்கால கோட், அதாவது கீழே வந்து வேஷ்டி தான் கட்டியிருப்பார், இந்திய வேஷ்டி மற்றும் வெள்ளை கூர்மையான காலணிகள் அணிந்திருந்தார். திரு ராபர்ட் பழைய காக்கி பேண்ட் மற்றும் பழைய கோட் அணிந்திருந்தார். பிரபுபாதா விரைவான பாஸ்டா நடப்பார். நடைகளுடன் நடந்து தன்னுடன் நட்பு கொண்டிருந்த மரக்கட்டை அலைந்து திரியும் கனமான பையனை முந்தி சென்றார். அப்படின்னா எதுவுமே தெரியலன்னு அர்த்தம். மரக்கட்டை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜடமாக அப்படின்னா அதாவது அந்த அளவுக்கு ஞானமற்ற நிலையில, அதாவது உண்மையான ஞானமற்ற நிலையில இருந்த நபர் என்று சொல்லப்படுகிறது. எஸ், அடுத்து யாருன்னா வாசிங்கோ. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராபர்ட் ஒருமுறை தாங்கள் 42வது தெருவில் உள்ள இந்த பெரிய அலுவலக கட்டடத்திற்கு சென்றோம். அங்கே உள்ளே சென்றோம். ஒரு முழு மாடிக்கும் வாடகை $1000. அதனால் தான் நான் அங்கே நின்று அந்த மனிதரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். ஆனால் இந்த பணம் எல்லாம் எப்படி வரும் என்று எனக்கு புரியவில்லை. சுவாமி ஒரு பெரிய இடத்தை விரும்பினார். அந்த மனிதனிடம் என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. பிரபுபாதா ஒரு பெரிய இடத்தை விரும்பினார். பெரிய இடம் என்றால் பெரிய விலை. அவரிடம் பணம் இல்லை. ராபர்ட் நெல்சனுக்கு வேலை இல்லை, காசோலைகள் மட்டுமே இருந்தன. இருப்பினும் பிரபுபாதா ஆர்வமாக இருந்தார். அவர் ஒரு கட்டிடத்தை கண்டுபிடித்தார். அது அவரது பணியில் ஒரு சிறந்த படியாக இருக்கும். மேலும் இது திரு ராபர்ட் ஈடுபடுத்துவதற்காக மற்றொரு வழியாகும். மேலும் கிருஷ்ணர் எதையும் செய்யலாம், எதையும் கொடுக்கலாம், அல்லது எந்த வகையிலும் வேலை செய்யலாம். சாதாரண அவரது அற்புதமான. எனவே பிரபுபாதாவுக்கு அவரது பகுத்தறிவு இருந்தது. திரு ராபர்ட்டுக்கும் அவரது பகுத்தறிவு இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராபர்ட் அந்த கட்டிடம் 42வது தெருவில், அதாவது மற்றும் பிராட்வே இடையே இருந்தது. கிருஷ்ண கோயிலை திறக்க ஏதோ ஒரு இடம். தாங்கள் உள்ளே சென்று 2வது மாடிக்கு சென்று வாடகை முகவரை பார்த்தோம். பின்னர் ராபர்ட் கிளம்பினார். அது மாதத்திற்கு ரூபாய் அல்லது மாதத்திற்கு 10,000 என்று நினைக்கிறேன். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மறுத்துவிட்டோம். பணம் அதிகமாக இருந்தது. பின்னர் நாங்கள் கிளம்பினோம். அவன் விலை உயர்த்திய விடாது. நாம் அதை செய்யாமல்
இருப்பது நல்லது என்று நினைத்தேன். நாங்கள் நிறுத்த வேண்டி இருந்தது. மற்றொரு சந்தர்ப்பத்தில் ராபர்ட் நெல்சன் பிரபுபாதாவை பேருந்தில் 70 மேற்கு 46வது தெருவிலுள்ள ஹோட்டலில் ஹோட்டல் கொலம்பியாவிற்கு அழைத்துச் சென்றார். ஹோட்டலில் ஒரு அறை இருந்தது. அதை பிரபுபாதா ஒரு கோயிலாக பயன்படுத்த முயற்சித்தார். ஆனால் அது மிகவும் விலை உயர்ந்தது. மேலும் பணம் இல்லை. சில நேரங்களில் ராபர்ட் தனது வேலையினை காசோலையிலிருந்து வரும் பணத்தில் பிரபுபாதாவுக்கு கொள்முதல் செய்தார். ஒருமுறை அவர் ஆரஞ்சு நிற டி-ஷர்ட்டுகளை வாங்கினார். ஒருமுறை அவர் ஹரே கிருஷ்ணா ஒருமுறை உள்வர்க்கு சென்ற சமையலறை பானைகள் என்றும் பானைகளை மற்றும் பிரபுபாதாவின் பகவான் சைதன்யர் மற்றும் அவரது ஆன்மீக குருவின் படங்களுக்கு சில படசட்டங்களையும் வாங்கினார். ராபர்ட் ஒருமுறை நான் ஏதோ கேக்கு, அது நமக்கு தெரியல என்ன வகை. கபாதி கேக்குகளை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்ள விரும்பினார். அதன் பின் தயவு செய்து செய்முறைக்கு $100 தயவு செய்து $100 என்று கூறினார். அதனால் நான் சென்று கொஞ்சம் பணம் வாங்கினேன். ஆனால் எனக்கு $100 கிடைக்கவில்லை. ஆனால் அவர் எப்படியும் எனக்கு காட்டினார். அவர் எனக்கு சமைக்க கற்றுக் கொடுத்தார். மேலும் எப்போதும் கைகளை கழுவு மற்றும் வலது கையால் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று திரும்ப சொன்னார். சுவாமியை சந்தித்தவர்கள் எப்போதும் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் அவரை பார்த்து புன்னகைத்தார் தொடங்குவார்கள். சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் வேடிக்கையாக விஷயங்களை செய்வார்கள். அவை எப்போதும் நன்றாக இருக்கும். சுவாமியை ஆங்கிலம் எப்போதும் மிகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் இருக்கும். அதாவது அவருக்கு ஒரு பெரிய சொற்களஞ்சியம் இருந்தது. ஆனால் சில நேரங்களில் மக்கள் அவரை புரிந்து கொள்வதில் கொஞ்சம் சிரமப்பட்டனர். சில சமயங்களில் நீங்கள் உதவ வேண்டி இருந்தது. மாதாஜி படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. லோயர் ஈஸ்ட் சைடில் 54 கிழக்கு 7வது தெருவில். இது வந்து பாடங்கள் பாரடாக்ஸ் சார்ஜ் முறையில். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைட் வெளிச்சம் கம்மியா இருக்குது மாதாஜி. யாரையாவது படிக்க சொல்லிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே பாய். அதனால கொஞ்சம் ஒரு நிமிஷம், வேற யாரு இருக்காங்க? புஷ்பா மாதாஜி இருக்காங்களா? இல்லையே. பத்மா மாதாஜி அவங்களும் இல்ல. சித்ரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் வேணும் மாதாஜி. ஸ்கிரீன்ல பார்த்தா படிக்க முடியும். ஸ்கிரீன்ல தான் போட்டிருக்கேன். ஓகே இது பெருசா கேட்கிறேன். பெருசா தான் படிக்கணும். நான் படிக்கவா மாதாஜி? படிங்க. ஆர்லி கோகனும் பில் எப்ஸ்டீனும் நண்பர்கள். ஆர்லி ஒரு ஃப்ரீலான்ஸ் கலைஞர். பில் பாரடாக்ஸில் பணிபுரிந்தார். டாக்டர் மிஸ்ராவின் யோகா ஸ்டுடியோவில் பிரபுபாதாவின் இடத்திற்கு ஹார்லி சிலமுறை சென்ற பிறகு அவர் பாரடாக்ஸுக்கு வந்து புதிய சாமியை பற்றி பில் மற்றும் பிற நண்பர்களிடம் விவரிக்க தொடங்கினார். பில், நான் ஒரு இரவு பாரடாக்ஸில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஹார்லி என்னிடம் வந்து, நான் மிஸ்ராவை பார்க்க சென்றேன். அங்கே ஒரு புதிய சுவாமி இருக்கிறார். அவர் மிகவும் அருமையானவர் என்று கூறினார். சரி, நான் மேக்ரோபயாட்டிக்ஸ் மற்றும் புத்த மதத்தில் ஈடுபட்டிருந்தேன். அதனால் முதலில் எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஹார்வி ஒரு வெற்றிகரமான மற்றும் அன்பான ஆளுமை. இதில் அவர் இதில் ஆர்வமாக இருப்பதாக தோன்றியது. நீங்கள் ஏன் நாம மேல் நகரத்திற்கு வரக்கூடாது? நீங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். அதனால் நான் 72வது தெருவில் உள்ள சொற்பொழிவுக்கு சென்றேன். நான் நடந்து சென்றேன்.
சுவாமியின் ஒரு குறிப்பிட்ட இருப்பை என்னால் உணர முடிந்தது. அவர் குறிப்பிட்ட செறிவுள்ள தீவிரமான தோற்றத்தை கொண்டிருந்தார். அவர் வெளிர் நிறமாகவும் பலவீனமாகவும் இருந்தார். அவர் இப்பொழுதுதான் இங்கு வந்திருப்பார். நிறைய விஷயங்களை சந்தித்திருப்பார் என்று நினைக்கிறேன். அவர் ஒரு சிறிய மணிப்பையில் சுமந்து சென்ற தனது மணிகளில் பாடிக்கொண்டு அமர்ந்திருந்தார். டாக்டர் மிஸ்ராவின் மாணவர்களில் ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார். இறுதியாக அவர் சுவாமியை அறிமுகப்படுத்த தொடங்கினார். அவர், நாங்கள் சுவாமியின் சூரியனுக்கு சந்திரர்கள் என்று கூறினார். அவர் அவரை அந்த வழியில் அறிமுகப்படுத்தினார். சுவாமி எழுந்து பேசினார். அதை பற்றி என்ன நினைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த நேரத்தில் இந்திய போதனை தொடர்பாக நான் எடுத்த ஒரே வழிகள் ராமகிருஷ்ணா வழியாக மட்டுமே. ஆனால் எனக்கு தெரிந்தவரை பக்தி மதம் அமெரிக்காவுக்கு வந்தது இதுவே முதல் முறை. ராபர்ட் நெல்சனுக்கு முற்றிலும் மாறுபட்ட பில் எப்ஸ்டீன் நீண்ட அலையான கருமை கூந்தல் மற்றும் தாடியுடன் கூடிய ஒரு துணிச்சலான காதல் மிக்க நபராக இருந்தார். அவர் அழகாகவும் துடிப்பாகவும் இருந்தார். மேலும் நகரத்தின் ஆன்மீக செய்திகளை உணவகத்தில் உள்ள மக்களுக்கு தெரிவிக்கும் பணியை ஏற்றுக்கொண்டார். புதிய சுவாமி மீது அவருக்கு ஆர்வம் ஏற்பட்டவுடன் அவர் சுவாமியை உணவகத்தில் தொடர்ந்து பேசும் பொருளாக மாற்றினார். பில், நான் பின்னால் சென்று மேலரான ரிச்சர்டிடம் கேட்டேன். நான் சுவாமிக்கு கொஞ்சம் உணவு எடுத்து செல்ல போகிறேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையா என்றார். அவர், இல்லை, நீங்கள் விரும்பும் எதையும் எடுத்துக்கொள்கள் என்றார். அதனால நான் கொஞ்சம் பழுப்பு அரிசி மற்றும் பிற பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கே வந்தேன். நான் மாடிக்கு சென்று கதவை தட்டினேன். பதில் இல்லை. மீண்டும் தட்டினேன். விளக்கு எரிவதைக் கண்டேன். ஏனென்றால் அது ஒரு கண்ணாடி பலகையை கொண்டிருந்தது. இறுதியாக அவர் பதிலளித்தார். நான் மிகவும் பயந்தேன். ஏனென்றால் நான் எந்த ஆசிரியரையும் உண்மையில் ஏற்றுக்கொண்டதில்லை. அவர், உள்ளே வா, உட்காருங்கள் என்றார். நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அவர் என்னிடம், மக்கள் சந்திக்கும் போது செய்யும் முதல் விஷயம் ஒருவருக்கொருவர் அன்பை காட்டுவது. அவர் பெயர்களை பரிமாறிக்கொள்கிறார்கள், சாப்பிட ஏதாவது பரிமாறிக்கொள்கிறார்கள். எனவே அவர் எனக்கு ஒரு ஆப்பிள் துண்டு கொடுத்தார். மேலும் அவர் வைத்திருந்த டேப் ரெக்கார்டரை எடுத்து காட்டினார். அநேகமாக அவரது மந்திரங்களை பதிவு செய்வதற்காக. பின்னர் அவர், நீ எப்போதாவது மந்திரம் செய்திருக்கிறாயா என்று கேட்டேன். இல்லை, நான் இதற்கு முன்பு மந்திரம் செய்ததில்லை என்றேன். எனவே அவர் மந்திரத்தை வாசித்தார். பின்னர் அவர் என்னிடம் இன்னும் கொஞ்சம் பேசினார். அவர், நீ திரும்பி வர வேண்டும் என்றார். நான், சரி, நான் திரும்பி வந்தால் நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் உணவு கொண்டு வருவேன் என்றேன். கூப்பர் யூனியனில் 30 வயது தச்சு வேலை ஆசிரியரான ஜேம்ஸ் கிரீன் கிழக்கு தத்துவத்தில் ஆழ்ந்து ஆராய்ந்து கொண்டிருந்தார். அவர் பாரடாக்ஸ் இருந்த அதே பகுதியில் வசித்து வந்தார். மேலும் உணவகத்தில் தனது மாலை உணவை வழக்கமாக உட்கொள்ளும் பொழுது ஆர்வி கோஹன் மற்றும் பில் எப்ஸ்டீன் மீது சுவாமியை பற்றி கேட்க தொடங்கினார். ஜேம்ஸ், உண்மையில் ஹார்வி மற்றும் பில் தான் விஷயங்களை தொடங்கி வைத்தார். மிஸ்ராவின் ஒரு மாலை பொழுதில் சுவாமிஜி ஒருவராக மட்டும் இருந்தார், ஆனால் பேசவில்லை என்பது எனக்கு நினைவிருக்கிறது. மிஸ்ராவின் மாணவர்கள் யோகாவின் உடல் அம்சத்தில் அதிக ஆர்வம் காட்டியது போல் தோன்றியது. இது சுவாமிஜியின் புகார்களில் ஒன்றாக தோன்றியது. 72வது தெருவில் அவரது அறை மிகவும் சிறியதாக இருந்தது. ஒரு முனையில் கதவு கொண்ட ஒரு குறுகிய அறையில் அவர் வசித்து வந்தார். சுவாமிஜி ஒரு பக்கத்தில் தன்னை அமைத்துக் கொள்வார். ஒரு நிமிஷம் மாதாஜி. நாங்கள் மிகவும் நெருக்கமாக நிரம்பி இருந்தோம். அது 8 அடிக்கு மேல் அகலமாக இல்லாமல் இருந்திருக்கிறார். ஆனால் அது மிகவும் மங்களாக இருந்தது. கிருஷ்ணா, அவர் மெல்லிய மெத்தையில் அமர்ந்தார். ஒரே நிமிஷம் மாதாஜி, இது பெருசு பண்ணி படிக்க வேண்டியிருக்கு. அவர் தனது மெல்லிய மெத்தையில் அமர்ந்தார். பின்னால் நாங்கள் தரையில் அமர்ந்தோம். நாங்கள் பாட மாட்டோம், நாங்கள் அப்படியே வருவோம். அவர் சொற்பொழிவு செய்வார். பகவத்கீதை பற்றிய சொற்பொழிவை தவிர வேறு எந்த இசையும் இல்லை. நான் நிறைய இலக்கியங்களை படித்திருந்தேன். என் சொந்த கூச்ச சுபாவத்தில் நான் ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தேன் என்று நினைக்கிறேன். எனக்குள் எந்த ஆக்ரோஷமோ அல்லது வளைந்து கொடுக்கும் குணமோ இல்லை. நான் உண்மையில் ஒரு கேட்பவன் மட்டுமே. இது சரியாக தோன்றியது. பகவத்கீதையை கேட்பது. அதனால் நான் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். அங்கிருந்து விஷயங்கள் வளரும் என்று தோன்றியது. மேலும் மேலும் மக்கள் வர தொடங்கினர். பின்னர் அது கூட்டமாக மாறியது. அவர் வேறு இடத்தை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. பிரபுபாதாவின் வகுப்புகளில் கலந்து கொண்ட வயதான மிகவும் பழமைவாத மேல் நகர மக்களைப் போலல்லாமல் பாரடாக்ஸ்
சேர்ந்த புதிய குழு இளமையாகவும் இடுப்பு பகுதியினரும் இருந்தது. அந்த நாட்களில் நீண்ட கூந்தலும் தாடியும் கொண்ட ஒருவரை பார்ப்பது இன்னும் அசாதாரணமானது. மேலும் மேற்கு பகுதியில் சுவாமியின் கூட்டங்களுக்கு அத்தகைய மக்கள் வரத் தொடங்கிய போது சில வயதானவர்கள் பதற்றமடைந்தனர். அவர்களை ஒருவர் குறிப்பிட்டது போல் சுவாமி பக்தி வேதாந்தா வேறு வகையான மக்களை அழைத்து செல்ல தொடங்கினார். அவர் அவர்களை போவரி அல்லது சில மாடிகளில் அழைத்து சென்றார். அவர்கள் வேடிக்கையான தொப்பிகள் மற்றும் சாம்பல் நிற போர்வைகளை தங்களை சுற்றி கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். படிக்கவா மாதாஜி? அவ்வளவுதான், முடிஞ்சிடும். 2 பேராக படிக்க. டேவிட், நாங்கள் அப்போது ஹிப்பிகள் என்று அறியப்படவில்லை. ஆனால் முதலில் அவரிடம் ஈர்க்கப்பட்ட மக்களுக்கு இது விசித்திரமாக இருந்தது. இந்த புதிய குழுவுடன் அவர்கள் தொடர்பு கொள்வது வித்தியாசமாக இருந்தது. அதுவரை இந்தியாவில் இருந்த பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு வயதான பின்தொடர்பவர்கள் இருந்தனர். சில சமயங்களில் பணக்கார விதவைகள் வருமான ஆதாரத்தை வழங்குவார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் சுவாமிஜி உடனடியாக இளைய ஏழை மக்கள் குழுவிற்கு மாறினார். அடுத்து நடந்தது என்னவென்றால், பில் எப்ஸ்டீனும் மற்றவர்களும் சுவாமி லோயர் ஈஸ்ட் சைடுக்கு நகர மையத்துக்கு வருவது எப்படி என்று பேசத் தொடங்கினார். உண்மையில் அங்கு விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன. எப்படியோ அவை மேல் நகர மையத்திற்கு நடக்கவில்லை. நகர மைய மக்களுக்கு உண்மையில் அவர் தேவைப்பட்டார். நகர மைய பகுதி சரியாக இருந்தது. அது பழுத்திருந்தது. அங்கு வாழ்க்கை இருந்தது. இது நிறைய ஆற்றல் சுற்றி கொண்டிருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்ப நீங்க படிச்சதுல இருந்து நமக்கு என்ன தொகுப்புல என்னன்னாக்கா, கருத்து என்ன எடுத்துக்கணும்னாக்கா, பிரபுபாதருக்கு பிரசங்கம் பண்றதுக்கு வேற வரவேற்பு இருந்திருக்கு. அது எவ்வாறு எடுத்து போயிருக்காங்கனாக்கா, நெல்சன் முற்றிலும் மாறுபட்ட பில் எப்ஸ்டீன், அதாவது ஒரு ஃப்ரீலான்சர் கலைஞர். அவர் அதை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம், நாம் எங்க இருந்தோம். ஸோ லோயர் ஈஸ்ட் சைடு அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல 64 கிழக்கு 7வது தெருவில் உள்ள தி பேரடாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இதெல்லாம் இந்த மாதிரி இந்த பேரடாக்ஸ்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஜார்ஜ் ஓசாவின் ஓசா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, ஓஷோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த தத்துவம் அங்க இருந்திருக்கப்போ மேக்ரோபேடியா உணவு முறைக்கும் ஸோ அதுக்கேற்றவாறு உணவு வகைகள். இப்ப நம்ம எப்படி பகவானுடைய நைவேத்தியம் இதெல்லாம் நோ ஆனியன் நோ கார்லிக், இது சாஸ்திர விதிப்படி. அவங்க வேற ஏதோ ஒரு தத்துவத்தின் அடிப்படையில அவர்களுடைய செயல்பாடுகள். இப்போ ஒவ்வொன்றுமே இப்போ நம்ம பௌத்த மதம் அதுக்கப்புறம் ஜெயினிசம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு அடியில வரக்கூடிய அந்த இதெல்லாமே அவங்க உணவாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க இல்லையா. ஸோ ஈவன் உருளைக்கிழங்கு அதெல்லாம் கூட அவங்க சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லுவாங்க. பீட்ரூட் இந்த மாதிரி எல்லாமே. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய அந்த பரம்பரா அதை எடுத்துட்டு போற விதத்துல நாம சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் நம்ம ரொம்ப ஆத்தென்டிக். ஏன்னா ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவம் இதெல்லாமே கூட ஒரே தத்துவங்கள் தான். ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட நீங்க ஆத்தென்டிக்கான ஒரு ஐயங்கார் ஃபேமிலியில நீங்க போனீங்கன்னாக்கா இன்றைக்கு கூட ஒரு அவங்க ஏழ்மையான நிலை இருந்தா கூட அவங்க வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப மடியாவே பண்ணுவாங்க. அந்த மடியை நம்மளால நம்மளால பராமரிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நோ ஆனியன் நோ கார்லிக். எக்ஸாம்பிள் நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, யாரு சுந்தரராஜன் மாதாஜி, யார் அவங்க, பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி. ஸோ ஷீஸ் ஸ்ரீ வைஷ்ணவா இல்லையா. அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன். நான் 1 or 2 times இந்த ராதை கல்யாணம் 2 வாட்டி ராதை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அழைச்சிருந்தாங்க. இந்த வருஷம் தான் எப்போ பண்றாங்கன்னு தெரியல. அவங்களுடைய மாமியார் இறந்துட்டதுனால மோஸ்ட்லி இருக்காது இந்த வாட்டின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் 2 yearsமே அழைச்சாங்க. எங்க வீட்டுக்கு கிட்ட தான். அதனால அவங்க ஓசூர் ஜஸ்ட் 1 hour ஜர்னியில போனா ராதை கல்யாணம் என்றதுனால நான் போயிட்டு வந்தேன். நான் ஒரு பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு, அந்த திருமண ஏற்பாடுனால ராதை கல்யாணம் பண்ணாங்க. போன வருஷம் அவங்க வீட்லயே ராதை கல்யாணம் பண்ணாங்க ஆக்சுவலி. ஓகே, அப்படி ஒவ்வொருத்தருடைய அந்த பாரம்பரியம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க எடுத்து செல்லக்கூடிய அந்த இதுதான் இல்லையா. ஸோ இங்கே ஓஷோ அப்படிங்கிற ஒரு நீங்க ஜஸ்ட் நீங்க கூகுள் பண்ணா கூட தெரியும் ஓஷோ இல்லையா. ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் வேறு. அதை பற்றியுமே, ஏன்னா மேற்கத்திய நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க இறை உணர்வுக்காக தேடிய தேடல் கூட அவங்க கிட்ட உண்டு. மேலும் யோக பயிற்சிகளுக்காக அவர்கள் அநேக பிரசங்கங்கள் இதெல்லாம் அவங்க எப்பவுமே நாடி சென்றார்கள். ஏன் நம்ம குரு மகாராஜே முதல்ல
யோக பயிற்சிக்காகத்தான் அவர் வந்து போனார். யோக பயிற்சிக்கான புஸ்தகங்களை தேடி தான் போனார் அவரும் வந்து. அப்படிப்பட்ட புக்ஸை தேட போய் தான் அதுக்கப்புறம் தான் இஸ்கான் டெம்பிள், அந்த ரத யாத்திரை, ஜெகநாதர் ரத யாத்திரை. யார் ஃபர்ஸ்ட் ஜெகநாதர் ரத யாத்திரை பண்ணது? அவர் பேர் என்ன? அந்த பிரபு ரொம்ப ஃபேமஸான பேராச்சே. ஜெயமாலட்சுமி மாதாஜி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் பேர் ஜெயானந்த சுவாமி இல்லையா? ஆமா. ஜெயானந்த் அவர்கிட்ட தான் இவர் வந்து ஜஸ்ட் போய் அவரோட இருந்து அந்த ரத தயாரிப்புல இருந்துட்டு வந்தார் நம்ம குரு மகாராஜ் வந்து. ஸோ தேடுதல் என்பது அங்கே உண்டு. என்னதான் அவங்க வந்து செல்வத்துல திளைத்திருந்தாலும் ஒரு காலகட்டம் வரும் பொழுது எல்லாமே திகட்டி போகும் பொழுது அதற்கு மேற்பட்டு மேன்மையான என்ன வஸ்து இருக்குன்னு ஒரு ஜீவனாகப்பட்டது தேட ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட தேடுதல் தான் அங்க மேற்கத்திய நாடுகள்ல. நாம எல்லாம் இன்னும் அந்த தேடுதலை ஆரம்பிக்கல ஜென்ரலா இல்லையா? சில பேர் மட்டும் தான் தேட ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 5%, 10%. 90% இன்னும் பொருள் ஈட்டுறதையும் மேல் நாடுகளுக்கு சென்று அங்கே வந்து பயில்வதும் அங்கேயே வந்து எனது என்ன சொல்றது, வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு அங்கேயே செட்டில் ஆகிறது, இந்த மாதிரியான செயல்கள் தான் நம்ம செய்யறோம். உண்மையிலே நம்ம பரத கண்டத்தை விட்டு நாம செல்லவே வேண்டாம். வி ஷுட் பி ப்ரௌட் ஆஃப் அன் இந்தியன் ஆக்சுவலி. ஓகே, ஸோ நீ பரத கண்டத்துல பிறக்கிறதே வந்து அரிய பிறப்பு. அதனால இங்கே பிறப்பதற்கு நாம எவ்வளவோ புண்ணியங்கள் செய்திருக்கணும். மேற்கத்திய நாடுகள்ல பிறக்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது, இருக்கிற உண்மை. ஈவன் பூரி ஜெகநாத டெம்பிள்குள்ளேயுமே நம்மளால போக முடியாது இல்லையா? ஸோ அதனாலதான் வெளியிலேயே ஒரு அதாவது ஜெகநாதரையும் வச்சிருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக வந்து அது அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி இங்கே பிறந்தவர்களுக்கு கலாச்சாரம் என்பது ஊறி போன ஒன்றுதான். அது வந்து தனியா நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சமா நம்ம பயிற்சி பண்ணாலே நம்ம ஈஸியா அதை வந்து போயிடுவோம். ஆனா மேற்கத்திய நாடுகளுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே 0. ஆனாலும் அவங்க கிட்ட இருந்த சமர்ப்பணம் நம்ம கிட்ட இல்லை. அதனாலதான் நம்ம இன்னைக்கு வந்து கீழான நிலையில போயிட்டு இருக்கோம் இல்லையா? அவங்க வந்து சமர்ப்பணம் என்பது உண்டு. ஈவன் பைபிள் படிக்கணும்னா கூட அதை வந்து அதாவது சர்ச்சுக்கு போறதுமே அவங்க எவ்ரி வீக் போயிடுவாங்க. நம்ம வீட்டுல அந்த கண்டிப்பு கிடையாது. நம்ம கோயிலுக்கு போறதே ஒரு ஆப்ஷனலா தான் வச்சிருக்கோம். கோயிலுக்கு முடிஞ்சா போலாம், இல்லைன்னா முடியாம இருந்துடலாம், பரவாயில்ல. வீட்டுல பக்தி பண்ணலாம்னா பரவாயில்ல, விளக்கேத்தலன்னாலும் பரவாயில்ல இல்லையா? அப்படிதான் நம்முடையது. யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்றது இல்லை நம்ம இதுல இல்லையா? சோ இங்கே பார்க்கும் பொழுது 2 நபர்கள், ஹார்வி கோஹன் மற்றும் பில் எஃபிஸ்டன், இவங்க 2 பேருமே நண்பர்கள். யாருக்கு? இவருக்கு நண்பர்கள். ராபர்ட் நெல்சனுக்கு வந்து இவங்க நண்பர்கள். ஸோ இந்த ஹார்வி கோஹன் என்பவர் என்னன்னாக்கா, அவர் வந்து ஹார்வி வந்து ஃப்ரீலான்சர். அப்படின்னாக்கா அவரே ஃப்ரீலான்சர் மீன்ஸ் எந்த ஒரு கம்பெனிக்குள்ளேயோ வந்து ஒரு அக்ரிமெண்ட் வச்சுட்டு அவங்க சொன்னபடியெல்லாம் அவர் வந்து பண்ணது கிடையாது. அவரே சுயமா வந்து பண்ணிப்பார் இல்லையா? கலைஞர். பில் பாரடாக்ஸ்ல வந்து வேலை பண்றார், இன்னொரு நண்பர். ஓகே, ஸோ டாக்டர் மிஸ்ராவின் யோகா ஸ்டுடியோல தான் இவங்க எல்லாருமே வந்து வந்தது. அப்பதான் வந்து பிரபுபாதரை வந்து பார்த்திருக்காங்க. ஸோ பில் என்ன சொல்றாருன்னாக்கா, ரொம்ப அருமையானவர். பிரபுபாதரை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஈர்ப்பு. தெய்வீக கலை இருக்கவங்கள பார்த்து கண்டிப்பா ஈர்ப்பு வரும், இது உண்மை. ஸோ இந்த தெய்வீகத்தில் நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்க்கும் பொழுது நமக்கு அவர்களால் நம்ம வந்து ஈர்க்கப்படுவோம். அப்படிதான் வந்து இங்க வந்து ஹார்வி வந்து அவர் சொல்லக்கூடியது இருந்தப்பாங்க. நான் மிஸ்ராவை பார்க்க சென்றேன், அங்கே ஒரு புதிய சுவாமி இருந்தார், அவர் மிகவும் அருமையானவர் இல்லையா? அந்த ஹார்வி சொன்னது சரி. நான் மேக்ரோபயாட்டிக்ஸ் மற்றும் புத்த மதத்தில் ஈடுபட்டிருக்கேன். அங்க பௌத்த மதத்துக்கு மேல் எல்லாமே ஆராய்ச்சி. நம்ம குரு மகாராஜ் கூட வந்து அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கார், நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு நம்ம குரு மகாராஜ். இன்னைக்கு இஸ் வெரி ஸ்காலர்லி பர்சன் அண்ட் இஸ் வெரி வெரி அதாவது என்னன்னா ரொம்ப டேலண்ட். எஜுகேஷன்ல கூட அவர் எப்பவுமே வந்து டாப் ரேங்கிங் அந்த மாதிரி தான் அவர் வந்து வந்துட்டு இருந்தார். ஸோ அப்படி ஒரு நாலேஜ், இன்டெலிஜென்ஸா இருக்கக்கூடிய தன்மை. ஆர்வி ஒரு வெற்றிகரமான மற்றும் அன்பான ஆளுமை. அப்படின்னா அவர் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன். அவருடைய இதுல வந்து அவர் என்ன துறையில இருக்காரோ அதுல வந்து அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர். மேலும் அன்பான ஆளுமை அப்படின்னா ஒரு அஃபெக்ஷனேட்டா வந்து தன்னோட வந்து சேர்த்து கொள்ளக்கூடிய அந்த பாவத்தை கொண்டவர். இங்க டைரக்ட் மீனிங் வந்து டிரான்ஸ்லேஷன்ல பார்க்கும்போது நமக்கு இந்த சென்டென்ஸ் வந்து நமக்கு கோர்வையா வராது. ஆனா அங்க என்ன கருத்து சொல்ல வருதுன்றத வந்து நாம நன்னாவே புரிஞ்சுக்கலாம்.
ஸோ நீங்கள் ஏன் மேல் நகரத்துக்கு வரக்கூடாது, இது வந்து என்கரேஜ்மெண்ட்டா வந்து கேட்கிறார். ஏன்னா அங்க வந்தா எல்லாருக்குமே நிறைய அறிமுகப்படுத்தலாம் இல்லையா, அதற்காக தான் இந்த இது. ஸோ அதனால் நான் 72வது தெருவில் உள்ள ஒரு சொற்பொழிவுக்கு சென்றேன். அங்கு நான் நடந்து சென்றேன். சுவாமி ஒரு குறிப்பிட்ட இருப்பை என்னால் உணர முடிந்தது. அவர் ஒரு குறிப்பிட்ட செறிவுள்ள தீவிரமான தோற்றத்தை கொண்டிருந்தார். அப்படின்னா அவருடைய இலக்கு என்ன, அவர் எதற்காக இந்த மேற்கத்திய நாடுக்கு வந்தார், தன்னுடைய குருவனுடைய வார்த்தை வந்து செயல்படுத்தணும். ஒவ்வொரு க்ஷணமே அவர் வந்து, ஏன்னா கப்பல்ல போகும்பொழுது 2 முறை 3 முறை அவருக்கு மாரடைப்பு வந்தப்பே தன்னுடைய குரு சொன்ன வார்த்தையை வந்து காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. குரு இருக்கார் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் வந்து கிளம்பிட்டார் இல்லையா. ஸோ அந்த ஒரு குறிக்கோள் என்பது அவர்கிட்ட அச்சீவ் பண்ணணும், இதை செயலாக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் என்பது பிரபுபாதருடைய தோற்றத்துல வெளிப்பட்டதாக இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா அவங்க சித்தரிக்கிறாங்க. நாங்கள் சுவாமியின் இங்க வந்து பிரபுபாதர் வந்து சூரியனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார். ஸோ இவங்க எல்லாமே சந்திரர்கள், பல சந்திரர்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அவர் சூரியன் ஒருத்தர் தான், ஆனா ஒரு சந்திரன் தான். ஆனா சந்திரன் வந்து, சூரியன் வந்து இட் இஸ் பவர்ஃபுல் இல்லையா. சந்திரன் நில ஒளி கொடுப்பார், ஆனா அது வந்து மங்களானது. ஆனா சூரிய பிரகாசம் என்பது ஃபுல் வே பிரகாசம். அதை தான் இந்த இடத்துல விளக்குறாங்க. ஸோ பிறகு நான் அவரை அந்த வழியில் அறிமுகப்படுத்தினார். சுவாமி எழுந்து பேசினார். ஸோ இது அவரும் பிரபுபாதரும் எழுந்து பேசுறார். அதை பற்றி என்ன நினைப்பது என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னா அவர் பேசின பிரசங்கம். ஸோ அவர் பேசக்கூடிய விதத்துல இருந்து அவர் வந்து சொல்றார், வெரி நைஸ், அவருடைய பிரவோச்சனம் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா சில சமயங்கள் அது எல்லாராலுமே ஏத்துக்க முடியாத சுச்சுவேஷனும் இருக்கு. மேலும் இந்திய போதனை தொடர்பாக நான் எடுத்த ஒரே படிகள் ராமகிருஷ்ணா வழி. அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது வந்து ராமகிருஷ்ணா மிஷன். ஆனால் எனக்கு தெரிந்தவரை பக்தி மதம் அமெரிக்காவுக்கு வந்தது இதுவே முதல் தடவை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிரபுபாதருடைய வருகையை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ராபர்ட் நெல்சனுக்கு முற்றிலும் மாறுபட்டவர் பில் எப்ஸ்டன். நீண்ட அலையான, ஸோ அவருடைய தோற்றமே டிஃப்ரெண்டா இருக்கும். ராபர்ட் நெல்சனை காட்டிலுமே இவர் வந்து டிஃப்ரெண்டா இருப்பார். தாடி வச்சுட்டு, அப்புறம் வந்து தலையெல்லாம் முடி வச்சுட்டு இல்லையா, ரொம்ப எல்லாருமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய விதத்துல வந்து இருக்கார். ஸோ மேலும் நகரத்தின் ஆன்மீக செய்திகளை உணவகத்தில் உள்ள மக்களுக்கு தெரிவிக்கும் பணியை ஏற்றுக்கொண்டார். ஸோ அதாவது அங்கங்க வந்து பிரசங்கங்கள் நிகழ்றத வந்து, ஸோ இப்போ நாம கூட வந்து ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் இப்பெல்லாம் வந்து நம்ம நியூஸ்ல சேனல்ல பார்க்குறோம். அப்போ அங்கெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா. ஒன்று ரோடா வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பறைசாற்றக்கூடியது, இல்லைன்னா நோட்டீஸ் போடுறது, இல்லைன்னா ஒரு இடத்துல போயிட்டு அங்க நின்று ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றது. அந்த ஃபர்ஸ்ட் லெவல் அதெல்லாம் தான் அப்ப இருந்தது. இப்போ நாம என்ன பண்றோம், எல்லாம் ஃபோன் மூலியமா வாட்ஸ்அப் எல்லாமே வந்துடுச்சு, யூடியூப் எல்லாமே. எங்கேயுமே யாரும் தேடி போக வேண்டியது இல்லை, எல்லாம் வீட்லயே நம்ம ஃபோன்லயே பார்த்துக்கிறோம் இல்லையா. காலம் வந்து முடிஞ்சுது, அந்த மாதிரி முன்னேற்றம். ஸோ இங்க பில் சொல்வார், நான் பின்னால் சென்று இதெல்லாம் பிரசங்கிச்ச பிறகு ரிச்சர்ஸ் இடம் கேட்டேன். மேலாளர், அந்த உணவகத்தினுடைய மேலாளர் ரிச்சர்ட்ஸ், நான் கொஞ்சம் சுவாமிக்கு வந்து உணவு எடுத்துட்டு போறேன்னப்போ அவரும் எடுத்து போங்கன்னு சொல்லுவார். இவர் அங்க இருக்கக்கூடிய அரிசி இதர பொருட்களை எடுத்துட்டு பிரபுபாதர் இருக்கக்கூடிய அறைக்கு வருவார். ஸோ அவர் மாடிக்கு சென்ற போது கதவை தட்டும்போது அவர் வந்து விளக்கு எறிவதை கண்டேன். அப்புறம் வந்து பிரபுபாதர் அவரை வந்து அன்பு கொண்டு அழைக்கிறார் உள்ள. அப்படின்னா ஒருத்தரை எப்படி வீட்டுல வந்து அழைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியத்தை தான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவர் அந்நிய நாட்டுக்கு போயிருக்கார், அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரமே வேறு. ஆனா நம்ம இந்திய பாரம்பரிய முறையை வந்து அவர் அங்கே சென்ற பிறகும் அதை வந்து அழகா கடைபிடித்திருக்கிறார். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உபசரிக்கணும். அங்கே அவர் எடுத்து இந்த ஆப்பிள் வந்து கொடுத்திருக்கார். இவரும் எடுத்துட்டு போனதை வந்து எடுத்துட்டு போய் அரிசி எல்லாமே கொடுக்கிறார். ஓகே, எனவே அவர் எனக்கு ஒரு ஆப்பிளை கொடுத்த, மேலும் அவர் வைத்திருந்த டேப் ரிகார்டரை எனக்கு காட்டினார். ஸோ டேப் ரிகார்டர் வச்சிருந்திருக்காரு பிரபுபாதர். அநேகமாக அதுல எல்லாமே மந்திரங்களை தான் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு வந்து இவருடைய இது வந்து கருத்து. நீ எப்போதாவது மந்திரம் செய்திருக்கிறாயா என்று கேட்டேன். பின்னர் அவர் கேட்டேன் இல்லை, அவர் கேட்டிருக்கார். ஸோ சென்டென்ஸ் தப்பு. நீ எப்பயாவது மந்திரத்தை பத்தி பாடியிருக்கியான்னு வந்து இவங்களை கேட்டிருக்காரு. இல்லை, நான் இதற்கு முன் மந்திரம் சொன்னது கிடையாது. மந்திரம் செய்ததுன்னா அது மீனிங்கே டிஃபரெண்ட் ஆக்சுவலி. ஓகே, மந்திர உச்சாடனம் வந்து அவர் செய்தது கிடையாது. ஓகே, ஸோ அதற்கு எனவே அவர் மந்திரத்தை வாசித்தார். பின்னர் அவர் என்னிடம் இன்னும் கொஞ்சம் பேசினார். நீ
திரும்ப வர வேண்டும், மீண்டும் வா மீண்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. நம்ம கூட யாராவது வீட்டுக்கு போனாங்கன்னா மறுபடியும் எப்போ வருவீங்க இன்னொரு வாட்டி அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. அந்த ஒரு இதுதான் அன்பு கொண்டு கேட்கக்கூடியது. ஸோ கூப்பர் யூனியன் அப்படிங்கிற இடத்துல 30 வயது தச்சு வேலை ஆசிரியரான ஜேம்ஸ் கிரீன் அப்படின்றவர் கிழக்கு தத்துவம்னா நாமெல்லாம் அவங்கெல்லாம் மேற்கத்திய நாடுகள்லாம் நாம கிழக்கு நாடு, நம்ம எல்லாம் ஈஸ்டர்ன் பிலாசபின்னு சொல்லுவாங்க அங்க. ஓகே, மேற்கத்திய தத்துவம் வேறு, கிழக்கத்திய தத்துவம் வேறு. கிழக்கத்திய தத்துவம் என்பது நம்ம பரத கண்டம், இல்லைன்னா வேற புத்தம், இதெல்லாமே இருக்கு இல்லையா, பௌத்த மதம் இந்த மாதிரி. ஸோ அதில் எல்லாமே ஆழ்ந்து ஆராய்ந்து கொண்டிருந்தார். அவர் பாரடாக்ஸ் இருந்த அதே பகுதியில் வசித்து வந்தார். யாரு? இந்த ஜேம்ஸ் கிரீன் அப்படின்னு சொல்றவர். மேலும் உணவகத்தில் தனது மாலை உணவை வழக்கமாக உட்கொள்ளும் பொழுது ஹார்வி கொஹன் மற்றும் பில் எபிஸ்டனிடம் சுவாமியை பற்றி கேட்க தொடங்கினார். யாரு? இந்த தச்சு வேலை ஆசிரியரான ஜேம்ஸ் கிரீன் வந்து இவங்க 2 பேர்கிட்டையுமே கேட்கிறார். ஆக்சுவலி ஜேம்ஸ் சொல்றார், உண்மையில் ஹார்வி மற்றும் பில் தான் விஷயங்களை தொடங்கி வைத்தார்கள். மிஸ்ராவின் ஒரு மாலை பொழுதில் சுவாமிஜியை ஒருவராக மட்டுமே இருந்தார், ஆனால் பேசவில்லை என்பது எனக்கு நினைவிருக்கிறது. மிஸ்ராவின் மாணவர்கள் யோகாவின் உடல் அம்சத்தில் அதிக ஆர்வம் காட்டியது போல தோன்றியது. இது சுவாமிஜியின் புகார்களில் ஒன்றாக. அப்படின்னா பக்திக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கல இவங்க, வெறும் யோகா வந்து அதான் நம்ம 6th சாப்டர்லாம் படிக்கும்பொழுது அது உடற்பயிற்சின்னு தான் நிறைய அந்த பொருள் உரையிலலாம் நீங்க பார்க்கும் பொழுது யோகத்தை வந்து இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் சொல்றது எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது உண்மைதான். யாருமே நமக்கு சட்சக்கர யோக பயிற்சிகள் வந்து அந்த அத்வைத தத்துவத்துல நிலை பெற்றவங்க மட்டும்தான் நம்ம இந்த சக்கரங்கள் எல்லாமே அவங்களாதான் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு குருவான ஸ்தானத்திலிருந்து தான் நம்மள வந்து இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஓகே, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டம், மரிபுரா, அநாதா இல்லையா, விசுத்தா, ஆக்ஞா சக்கரம், சகசிராரா, இத்தனைமே உண்டு நம்ம கிட்ட. இந்த 7 சக்கரங்கள் இருக்கு இல்லையா. இந்த 7 சக்கரங்கள் நம்ம எந்த யோகா டீச்சர் கிட்ட போனாலுமே அவங்களுக்கு இது கண்டிப்பா தெரியாது. இது 100% உண்மைதான். அதே வந்து ஒரு யோகா, அதாவது தியான பயிற்சிகள், அது யோகம் கிடையாது, தியான பயிற்சிகள் செய்தவங்களை மட்டும்தான், அதுவும் குரு என்ற நிலையில. சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோயம்புத்தூர்ல என்னது ஈஷா ஃபவுண்டேஷன், அவங்களால சொல்லி கொடுக்க முடியும் இல்லையா. அடுத்து வந்து இங்க ஸ்ரீ என்னது ரவிசங்கரா, அவராலையும் முடியும். அந்த மாதிரி டிவைன், அதாவது அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்களால தான் அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியும். அவங்க ஒரு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்களே, அது பேரு யோகம் என்று சொல்ல மாட்டாங்க, முத்ராசா என்ன சொல்லுவாங்க அதுக்கு, இந்த என்ன சொல்லுவாங்க, சுதர்சன ஆசனம் சொல்லுவாங்க. கரெக்ட். அதாவது அந்தந்த அவங்கவுங்களுடைய ஸ்பெசிபிக், அவங்க எந்த கிரியாஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு எல்லாமே. நீங்க வந்து நம்ம யோக பயிற்சியில போனீங்கன்னாக்கா அதுல வந்து கிரியாக்கள் மாத்திரம் கிடையாது. எந்த பக்கம் நம்ம எப்படி நம்ம ஷோல்டரை வந்து பிசிக்கலி நம்ம ஃபிட்டா வச்சுக்கணும் அதை தான் நம்ம வந்து சொல்லி கொடுப்பாங்க இல்லையா. அதனாலதான் சுவாமிஜி வந்து, அதாவது நம்ம பிரபுபாதர் வந்து அவர் சொல்ல வந்த பக்தியினுடைய மகிமையை பற்றி யாருமே கேட்கறதுக்கான ஒரு ஆர்வத்தை வந்து பெருசா எடுத்துக்கல. கம்பேர் டு யோக பயிற்சியை காட்டிலும் இவருடைய பிரசங்கத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை என்பது அவருடைய புகார். மேலும் 72வது தெருவில் அவரது அறை மிகவும் சிறியதாக இருந்தது. இது நிறைய முறை நம்ம படிக்கிறோம் இல்லையா. அது நமக்கு படிக்க படிக்க நமக்கு மனசு ரொம்ப கனமாகிறது இல்லையா. அவ்வளவு கடினமான சூழ்நிலையில வந்து அவர் வந்து வாழ்ந்திருக்கார். பிரபுபாதர் அவ்வளவு வயதான பிறகு, நம்ம வயசுல நம்ம எங்க வேணாலும் படுத்துடலாம், ஏன் கட்டாந்தரையில, ஏன் வெளியில கூட நம்ம படுத்துடலாம். ஆனா வயதான பிறகு நம்முடைய மனசு ஒத்துண்டாலும் உடல் வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே நம்ம வந்து ஒரு வாழ்க்கை நெறியை வந்து நாம பழகி இருப்போம். இந்த பாடி வந்து ஒத்துழைக்காது அவ்வளவு சீக்கிரத்துல. இந்த கிராஸ் பாடி இல்ல, இந்த ஸ்தூல உடல் வந்து சூக்ஷ்மத்துல மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அது ஏற்படுத்தி கொடுக்காது. சோ மேலும் அவர் தனது மெல்லிய மெத்தையில் அமர்ந்தார். ஸோ அதாவது அவருடைய ரூமுடைய டிஸ்கிரிப்ஷன் பத்தி சொல்றாங்க. அங்க வந்து அந்த பெயிண்டிங் கூட வந்து ரொம்ப டல் பெயிண்டிங், அப்படி ஒன்றும் பிரகாசமான பெயிண்டிங் இல்லை, ரொம்ப சிறியது. அங்க தனித்தனியான ஒரு அறைகளோ எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையுமே வந்து நம்ம முந்தைய சாப்டர்லயும் படிச்சோம். அவருக்கு வந்து குளியல் அறையோ ஒரு இதுவே வந்து அந்த பர்டிகுலர் ரூம்ல வந்து கிடையாது. அதுக்காக அவர் வேற இடத்துக்கு தான்
போவார் இல்லையா, அதையும் நம்ம படிச்சிருக்கோம். மிஸ்ராவுடைய இன்னொரு இடத்துக்கு தான் அவர் போவார் நடந்து, அதையும் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ எவ்வளவு சிரமம் அந்த வயதுல நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அது அவ்வளவு ஈஸியான காரியமே கிடையாது. அத்தனை கடினங்களையுமே தாண்டி இல்லையா அவர் வந்து இந்த அளவுக்கு 108 ஆலயங்களை அமைத்து 80 புஸ்தகங்களை எழுதி நமக்கெல்லாம் படிக்கிறதுக்காக இந்த வாய்ப்பை கொடுத்துட்டு போயிருக்காருன்னா அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு நாம் எப்படிப்பட்ட சகாயத்தை செய்யணும்னா நம்மளால முடிஞ்ச சகாயமா அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதை வந்து பரிபாலிக்கணும். அடுத்தவங்களும் அதை வந்து பரிபாலிக்கிறதுக்கு நம்மளால இயன்ற உதவியை நம்ம செய்யணும். இந்த ஒரு செயலை வந்து இதுதான் நம்ம அவருக்கு செய்யக்கூடிய, அதாவது திருப்பி தர முடியாது, ஆனா ஓரளவுக்கு ஏதோ ஒரு 5% நம்ம முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான் இல்லையா. நிறைய, அதாவது நாங்கள் பாட மாட்டோம், நாங்கள் அப்படியே வருவோம், அவர் சொற்பொழிவு செய்வார். இவங்க பகவத்கீதை சொல்லி கொடுத்துருப்பார் போல இருக்கு. பிளஸ் வந்து சங்கீர்த்தனம் பண்ணிட்டு தான் பகவத்கீதை பண்ணுவார் இல்லையா. ஸோ இப்போ நம்ம பாகவதமே பாடும்பொழுது கூட முதல்ல ஜெயராதா மாதவ பாடிட்டு தான் நம்ம என்என்டி பிரபுஜி வந்து கிளாஸே எடுப்பார் இல்லையா. அது போல ஆனா அவர் பாடுவாரு, இவங்க பாட மாட்டாங்க போல இருக்கு. ஆனா பகவத்கீதையை வந்து எடுத்துரைச்சிருக்காங்க, கேட்க கேட்க அவங்களுக்கு அதுல ஈடுபாடு வந்திருக்கு இல்லையா. என் சொந்த கூச்ச சுபாவத்தில் நான் ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தேன் என்று நினைக்கிறேன். ஸோ இது வந்து சொல்ற அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இது. எனக்குள்ள அந்த ஆக்ரோஷமோ அல்லது வளைத்து கொடுக்கும் குணமோ இல்லை. எவ்வளவு பிராங்கா இருக்காங்க இல்லையா. அதாவது அக்ரெசிவா வந்து அதை போய் செய்யணும்ன்ற ஒரு இது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஃபிளெக்சிபிளா போயிட்டு நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்ன்ற அந்த மென்டாலிட்டியும் கிடையாது. அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னதுங்க, ரஜோகுணம் தமசிக் குணம். நான் உண்மையில் ஒரு கேட்பவன் மட்டுமே. சிரவணம் மட்டும் கரெக்டா பண்ணியிருக்கார், இது சரியாக தோன்றியது. பகவத்கீதையை கேட்பது, அதனால் தான் நான் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். அங்கிருந்த விஷயங்கள் வளரும் என்று தோன்றியது. மேலும் மேலும் மக்கள் வரத் தொடங்கினார்கள். பின்னர் அது கூட்டமாக மாறியது. அது வேறு இடத்தை கண்டுபிடிக்க வேண்டியது. அப்பதான் வந்து பெரிய பெரிய இடங்கள் எல்லாமே பாக்குறாங்க இல்லையா. ஸோ பிரபுபாதாவின் வகுப்புகளில் கலந்து கொண்ட வயதான மிகவும் பழமைவாத, அதாவது கிறிஸ்டியானிட்டி, இப்போ நம்ம கூட எடுத்துக்கோங்க, நாம இந்து மதம் அதே வேறு ஒரு மதம் வரும்பொழுது நம்முடைய பிள்ளைகள் அங்க போனா கன்வெர்ட் ஆயிடுவாங்கன்ற ஃபியர் இருக்கும் இல்லையா. அது போலதான் அங்க இருக்கக்கூடிய வயதானவர்கள், இளைஞர்கள் வந்து இந்த இடத்துல போறதுனால அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பயம் வருது. இப்போ நீண்ட, அதாவது மேலும் மேற்கு பகுதியில் சுவாமியின் கூட்டங்களுக்கு அத்தகைய மக்கள் வர தொடங்கியது. சில வயதானவர்களுக்கு பதட்டம் அடைகின்றார்கள். அதுல ஒரு சொல்றார், சுவாமி பக்தி வேதாந்தா வேறு வகையான மக்களை அழைத்து செல்ல வேறு வகையில வந்து, அதாவது அவர் எடுத்து செல்லக்கூடிய விதம் வந்து வேறுபட்டிருக்கு. அவர்களை போவரி அல்லது சில மாடிகளை அழைத்து சென்றார். அவர்கள் வேடிக்கையான தொப்பிகள் மற்றும் சாம்பல் நிற போர்வைகள் தங்களை சுற்றி கொண்டு வந்திருந்தார்கள். அவர்கள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கினர். அதாவது சுவாமிஜி என்ன மாதிரி எடுத்துட்டு போறாரு இந்த பிள்ளைகள் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கு. பாரடாக்ஸில் இருந்து வந்த 21 வயது தேடுபவரான டேவிட் ஆலன், அதாவது தேடுபவர்னா என்ன அர்த்தம், அவர் எதையோ தேடின்னு இருக்கார். நாம எல்லாரும் கூட அந்த மாதிரிதான் ஏதோ தேடிதான் இங்க வந்திருக்கோம் இல்லையா. சோ பௌதீகத்துல இனிமே என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு மனசு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம் என்ன பண்றோம், மேன்மையான ஒரு வஸ்துவை தேட ஆரம்பிக்கிறோம். அப்படி தேடுபவர் தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. போதைப் பொருள் பரிசோதனை பற்றி படித்தவற்றால் நம்பிக்கையுடன் ஈர்க்கப்பட்டு நகரத்திற்கு சென்றிருந்தார். அங்கு பழைய குழுவை மேற்கு பகுதியில் உள்ள வயதான பெண்களின் ஒரு வகையான வம்பு குழுவாக சுவாமியின் சொற்பொழிவுகளை கேட்பதாக கண்டார். ஸோ இதெல்லாம், ஆனா நம்ம பிரபுபாதருடைய இயக்கம் வந்து எந்த வயது வித்தியாசம் இல்லாம எல்லா வயதினர்களுமே வந்து கேட்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. ஸோ இப்ப டேவிட் சொல்றார், நாங்கள் இப்போது ஹிப்பிகள் என்று அறியப்படவில்லை அப்படின்னா இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஹிப்பிகளா இருந்திருக்காங்க. ஓகே, ஆனால் முதலில் அவரிடம் ஈர்க்கப்பட்ட மக்களுக்கு இது விசித்திரமாக இருந்தது. ஸோ எல்லாமே நம்ம வந்து ஒரு இதுக்கு அடிக்ஷனுக்கு தான் நம்ம போறதே. பக்தி கூட ஒரு அடிக்ஷன் தான், ஆனா அது மேன்மையான அடிக்ஷன். ஓகே, வாழ்க்கையில நம்ம ஏதோ ஒன்று அடிக்ட் ஆயிட்டு தான் இருப்போம். ஒரே மாதிரி பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இருக்கும். வீட்டுல எல்லாருமே டாமினேட் பண்ணக்கூடியது, இல்லைன்னா எல்லாருக்கும் அடங்கி போறது, இது எல்லாமே வந்து ஒரு சுபாவம் இல்லையா. அந்த ஒரு செயலுக்கு நாம் அடிமை ஆகியிருப்போம். அது போல இங்கே பிரபுபாதருடைய பேச்சுக்கு வந்து இவங்க வந்து
ஏற்கனவே ஏதோ ஒன்றுக்கு அடிமையாகி இருந்த இவர்கள் வந்து பிரபுபாதருடைய பகவத்கீதை விளக்கங்களுக்கு வந்து அவர்கள் அடிமையாகிவிட்டார்கள். இந்த புதிய குழுவுடன் அவர்கள் தொடர்பு கொள்வது வித்தியாசமாக இருந்தது. அதுவரை இந்தியாவில் இருந்த பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு வயதான பின்தொடர்பவர்கள் தான் இருந்தாங்க. சில சமயங்களில் பணக்கார விதவைகள், வருமான ஆதாரத்தை வழங்குபவர்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் சுவாமிஜி உடனடியாக இளைய, அதாவது சின்ன வயசு ஏழை மக்கள் குழுவிற்கு மாறினார். இல்லையா? பணக்காரங்க யாரும் வரமாட்டாங்க. ஏழையா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பிற்காலத்துல வந்து நாம கூட வந்து யங் ஜெனரேஷனை வந்து கண்டிப்பா எடுத்துட்டு வரணும் இல்லையா? இங்க நம்ம பிரபுபாதர் செய்ததே அதுதான். யங் ஜெனரேஷனுக்கு நாம் அது ஊக்கத்தை கொடுக்கணும். அடுத்து நடந்தது என்னவென்றால், பில் ஹெவிஸ்டன் மற்றவர்கள் சுவாமி லோயர் ஈஸ்ட் சைடுக்கு நகர மையத்திற்கு வருவது எப்படி அல்லது நல்லது என்று பேச தொடங்கினார்கள். உண்மையில் அங்கு விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஸோ ஸ்லோவா எல்லாமே மெதுவா எல்லாம் ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிக்கும். எப்படியோ அவை மேல் நகர மையத்திற்கு நடக்கவில்லை. நகர மைய மக்களுக்கு அங்கே ஆவரேஜ் மேல்னா டாப் பார் நல்ல ஆப்புலண்டா இருக்கக்கூடியவங்க. ஸோ இங்க நகர மைய மக்களுக்கு ஒரு சாதாரண மக்கள் நகரத்துல மையமாக இருக்கக்கூடியவங்க அவர் தேவைப்பட்டார். அதாவது நமக்கு எவ்வளவு அதாவது ஈடுபாடு இருக்கோ அதற்கேற்றவாறு தான் ஒரு ஒரு செயலை நாம் ஈடுபடுவோம். இப்ப நமக்கு மேன்மையா இருக்கக்கூடியது வந்து ஆஸ்திகளும் பணம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு போனா ஆட்டோமேட்டிக்கலி நாம இந்த மாதிரி பிரசங்கங்கள் கேட்க வரமாட்டோம். ஒருவேளை அதெல்லாம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி இந்த பிரசங்கத்துக்கு நமக்கு வரதுக்கான வாய்ப்பு, ஈடுபாடு என்பது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த ஒரு சூழலை தான் அந்த இடத்துல விவரிக்கிறாங்க. ஸோ நகரம் ஏன் மேன்மையான அந்த இடத்துக்கு போகாம வெறும் மையப்பகுதியில, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் அந்த லெவல்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து இது வந்திருக்கு. நகர மையப்பகுதி சரியாக இருந்தது. அது பழுத்து இருந்தது. அங்கு வாழ்க்கை இருந்தது. நிறைய ஆற்றல் சுற்றி இருந்தது. அதாவது எனர்ஜி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதாவது பழுத்து இருந்ததுன்னு சொன்னாக்கா நல்லா ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்று சொல்லலாம் இல்லையா? அதாவது அதை வந்து ஓகே, இப்போ பிரபுபாதா பிரசங்கிக்கிறார், அதை கேட்கக்கூடிய அந்த செவிகளும் அந்த இடத்துல இருந்தது. ஓகே, ஸோ அதுவும் சென்டர் பாயிண்ட் ஆஃப் த சிட்டி. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். பாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே